வணக்கம் நண்பர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம போடுற வீடியோ திறந்தோன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கோன்னா 2.1 ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு கஸ்டமர் எனக்கு வந்து பழைய கேபினெட்லேயே எங்களுக்கு அசம்பிள் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். அந்த கேபினெட்லேயே நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கிறோம் 2.1. அதாவது குறைவான பட்ஜெட்டில் அவர் கேட்டிருந்தார், அவருக்காக இதை பண்ணியிருக்கிறோம். நல்ல ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூடூத் இல்லாமல் சாதா மாடல் இருந்தது. அதனால் கேபினெட்டை வந்து நம்ம கட் பண்ணி ப்ளூடூத் வந்து மாடல் வந்து நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம கட் பண்ணி கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இதில் லைட்டிங் வந்து சாதா லைட்டிங் தான் போட்டிருந்தாங்க. இப்போ உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டி கலர் எரியிற மாதிரி கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாகவே போட்டிருக்கிறோம். கண்ட்ரோல் எல்லாமே அதில் இருந்த கண்ட்ரோல் எல்லாம் மாற்றியாச்சு. அதே மாதிரி செலக்டர் சுவிட்ச் வந்து உங்களுக்கு அதையும் நம்ம க்ளீனாகவே மாற்றியாச்சு. 3 சுவிட்சுமே நல்லா புதுசாக போட்டாச்சு. லைட்டிங்கில் கண்ட்ரோல் சுவிட்ச், கண்ட்ரோல் வால்யூமு சுவிட்சு எல்லாமே வந்து லைட்டிங்கில் போட்டிருக்கிறோம். உள்ளே என்னென்ன இன்டீரியர்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 4440 ஸ்டீரியோ போர்டு தான் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஹெவியாக போட்டுக்கிறது நல்லது அப்படிங்கிறதுனால நம்ம இதை மாற்றி விட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஎஸ்பிக்கான ரெகுலேட்டரு 7805 ஐசி. இது உங்களுக்கு ஒரு டயோடு போட்டு நம்ம உள்ளே நம்ம சப்ளையை கொடுத்துக்கணும் 12 வோல்ட்டு. இது மினிமம் எவ்வளோ ஆம்ஸ் வரலும் போடலாம் அப்படின்னா நம்ம 3 ஆம்ஸ் வரலும் கொடுத்துருக்குறாங்க. மினிமம் நம்ம 5 ஆம்ஸ் வரலும் கொடுத்துக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா 4440 இது ஒரு ஐசி, இங்கிட்ட ஒரு ஐசி, 2 ஸ்பீக்கருக்கு தனித்தனியாக. அதே மாதிரி சப்புக்கு மட்டும் ஒரு 4440 ஒரு ஐசி. சப்புக்காக ஒரு பஞ்சை நம்ம வந்து கூட்டிக்கிறது குறைச்சிக்கிறதுக்காக ஒரு 3 செட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் அவ்வளோதான். அந்த போர்டு சிம்பிளாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து 3 ஆம்ஸு 12 வோல்ட் 12 தான் கொடுத்துருக்குறோம். நம்ம ஒரு மெட்டல் டயோடு போட்டு அதில் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது பஞ்சு. இது வைண்டிங் பண்ண காயில் தான், அதனால் உங்களுக்கு நல்ல லைஃப் வரும், குவாலிட்டியாகவும் இருக்கும், எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. லைட்டிங் பார்த்திங்கன்னா உள்ள உங்களுக்கு மல்டி கலரில் எரியிற மாதிரி 2 லைட்டிங் நம்ம இப்போ புதுசாக செட் பண்ணியிருக்கிறோம். இதில் எல்லாமே ஃபுல்லாகவே புதுசாகவே போட்டிருக்கிறோம். இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் சில்லிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக வருது. இதில் நீங்கள் 8 இன்ச்சு சப் வரலும் போட்டுக்குங்க. நல்லா இதனுடைய எஃபெக்ட் வந்து நல்லாவே இருக்கும். மிகவும் குறைவான பட்ஜெட்டில் தான் செஞ்சுருக்கோம். நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபா செலவாயிருக்கும், அவ்வளோதான். முன்னால சீர
தேங்க்யூ நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடுற வீடியோ வந்தோம்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.